சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கூடவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்களோட தேவையை கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு லெஃப்ட் ஓவர் ரைஸில் ஒரு தாளிச்ச சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம தாளிச்ச சாதம்னு சொல்லலாம், இல்லைன்னா இதில் நம்ம மசாலாலாம் சேர்க்கறதுனால ஸ்பைசி மசாலா ரைஸ் அப்படின்னு சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். இதில் நம்ம கொஞ்சம் கரம் மசாலா, சோம்பு இதெல்லாம் சேர்க்கறதுல குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விருதை கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லெஃப்ட் ஓவர் ரைஸ் தாளிச்ச சாதம். நான் வந்து இன்றைக்கி சாதம் நல்லா தண்ணியிலேருந்து எடுத்து நல்லா பிழிஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரே 1 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரு 2 சிட்டிக்கு அளவுக்கு சோம்பு, இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா கிளாஸியாக வதங்கட்டும். இந்த வெங்காயத்தோடு நம்ம வந்து இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கான ஒரு லைட்டாக ஒரு சிட்டிக்க உப்பு போல் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது பாருங்கள், ஆனியன் நல்லா கிளாஸியாக வதங்கிடுச்சு. இது வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இதோட வந்து காரத்துக்கு நான் ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது 2ஐயும் சேர்த்து நல்லா ஒரு 30 செகண்ட் மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இப்போது நல்லா இந்த மசாலாவோடைய பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இதோட நம்ம சாதத்தை போட்டுக்கலாம். சாதத்தை போட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மொத்த சாதத்துக்கும் தேவையான உப்பு போட்டுக்கணும். போட்டு நல்லா சூடு, நல்லா அந்த சாதத்தில் வந்து சூடு ஏறணும். அந்த மாதிரி ஒரு 1 நிமிஷமாச்சும் நல்லா கலந்து விடுங்க சாதத்தை. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தாளிச்ச சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம மசாலா சோம்பு போட்டிருக்கிறோம், அண்ட் கரம் மசாலா கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உமா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.